ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சென்னை டெரஸ் கார்டன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசண்டாக கைலாங்கடையிலேருந்து ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தோம். அதாவது வெறும் 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மரக்கன்றுகளை பயிரிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ அதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த மாதிரி பழைய ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்க அப்படின்னா இன்பில்ட்டாகவே நிறைய ட்ரைன் ஹோல்ஸ் ஃப்ரிட்ஜில் இருக்கும். இருந்தாலும் நம்ம அங்கங்கே ட்ரைன் ஹோல்ஸ் கொடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் ஒரு பழைய ஃப்ரிட்ஜை வாங்குறீங்க அப்படின்னா இந்த அவுட்டர் பாடியோடு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அப்படியே நீங்கள் வாங்கக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே இருக்க கம்ப்ரஸர் அப்புறம் அந்த சின்ன சின்ன ஒயர்ஸ் இதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த அவுட்டர் பாடியோடு உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது ₹200 ₹300 வரைக்கும் கூட வாங்குவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி வாங்கக்கூடாது. மொத்தமாகவே அவுட்டர் பாடியிலேருந்து உள்ளே இருக்க ஒயரிங்கிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெளியே கொஞ்சம் கார்போர்டு தெரிகிற மாதிரியும் உள்ளே பிளாஸ்டிக் பாடி இருக்க மாதிரி மட்டும் கொடுப்பாங்க. இப்படி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். வெண்ட் ஹோல்ஸ் போட்டு முடித்த உடனே அடுத்தபடியாக நான் செம்மண், எரு, அப்படியே கொக்கோபீட் இது 3மே மண் கலவை ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தபடியாக நாங்கள் ரீசண்டாக கொக்கோபீட் எடுக்கிறதுக்காக சில தென்னை நார்களை உரித்து வச்சுருந்தோம். அந்த தென்னை நார்களும் இப்போ வேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்றதுனால இதை அடியில் இருக்க லேயரில் இந்த தென்னை நாரை ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த லேயர் பார்த்திங்கன்னா ஸோ ஒரு மாதம் இல்லை 2 மாதத்தில் இந்த மண் கலவை கூட சேர்ந்து இதுவும் ஒரு உரமாகவே மாறிடும். நம்ம ஆல்ரெடி கொக்கோபீட் சேர்த்துருந்தாலும் அந்த லாஸ்ட் லேயரில் இந்த தென்னை நார்களை ஆட் பண்ணும்போது இன்னும் நமக்கு அந்த தண்ணீரை தேக்கி வச்சுக்கக்கூடிய சக்தி அதிகமாக கிடைக்கிது. இப்போது நம்ம மண் கலவையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் மண் கலவை ரொம்ப அதிக அளவிலேயே ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஃப்ரிட்ஜு பார்க்க தான் ரொம்ப சின்னதாக இருக்கே தவிர்த்து உள்ளே நம்ம எவ்வளோ மண் கொட்டினாலும் அது போயிட்டே இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மரக்கன்று அதாவது ஒரு ஹைப்ரிட் மரம் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா மட்டும் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக இந்த காய்கறிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு க்ரோ பேக்கே போதுமானதாக இருக்கும். அதுக்கு இவ்வளோ மண் நம்ம போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த ஒரு கலவைக்கே நாங்கள் ஒரு 12 கிலோ கொக்கோபீட்டும் மண்ணெலாம் எந்த அளவுக்கு கணக்கு நாங்கள் போட்டோன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் 12 கிலோ கொக்கோபீட் பிளாக் அப்படியே காலி ஆகிடுச்சு. அதே மாதிரி வெயிட்டும் ரொம்ப ஏறிடுச்சு. அதனால் நான் மரக்கன்றுகளை வைக்கிறதுக்கு மட்டும்தான் ஃப்ரிட்ஜை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மற்றபடி காய்கறி வைக்கிறதுக்கோ பூச்செடி வைக்கிறதுக்கோ நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றது தான் என்னோடய ரெக்கமெண்டேஷன். இந்த மாதிரி காய்ந்த இலைகள், கிச்சன் வேஸ்ட்டு அந்த மாதிரி எதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் லாஸ்ட் லேயரில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறையா மண் கலவை நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால கடைசி வரைக்கும் நம்மளால் மண்ணை கிளறி விட முடியுமா அப்படின்றது தெரியலை. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே மண் கலவையை ஆட் பண்ணியாச்சு. அடுத்த வாரம் நம்ம கொய்யா மரமும் மாதுளை மரமும் பயிர் செய்ய போகிறோம். இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதுளை பழ மரம் தான். இதன் விலை வெறும் 30 ரூபா தான் சின்ன கன்று. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது கொய்யா மரம். இது நாங்கள் ஒரு 150 கொடுத்து வாங்கினோம். எங்களுக்கு சின்ன கன்று கிடைக்கல. இப்போ வாங்க இதை பயிர் செஞ்சிடலாம். எப்போவுமே நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த மரங்களை கவர்லேருந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்க அந்த மண்ணை கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வேர் நல்லா படரும். இப்போது நம்ம மாதுளப்பழ கன்றையும் அதே மாதிரி வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே நம்ம பழைய ஃப்ரிட்ஜை பயன்படுத்தி 2 மரக்கன்றுகளை வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்று நிறைய கார்டனிங் வீடியோஸை தமிழில் பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.